வெல்கம் டு மை சேனல் லைஃப் லைஃப் சொல்லி நீங்கள் லைஃப் லைஃப் சொல்லி எதை பற்றி பார்க்கலாம். நம்மகிட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் ஒரு சில கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர்டு நம்மகிட்ட சேலுக்கு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். சேனலுக்கு புதுசாக வந்துருக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட அப்டேட் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லோ ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோமர், அப்புறம் பார்த்தீங்கன்னா 5 ஹை ஃப்ளையர் ஃபீமேல் இருக்குது. பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ருபீஸ் வரும். ஓகேவா, உங்களுக்கு இதிலே தெரியுது. உங்களுக்கு எந்த பேர்டு வேணும் அப்படின்ட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த பேர்டோட பிக் உங்களுக்கு செப்பரேட்டாக அமுச்சு விடுவேன். ஸோ அதில் உங்களுக்கு பிடிச்ச பேர்டை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இந்த 6 பேர்ட் சேலுக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோமரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹை ஃப்ளையர் பேர்டு இருக்குது. சரிங்களா, ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 500 கொடுக்குறேன்னு சொல்லிட்டு லோ அப்படி பறக்காத புறாக்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஃபீமேல்ஸ் ரொம்ப நிறைய இருக்கிறதுனால 2 செக்ஷனாக பிரிச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 hour வரைக்கும் உங்களுக்கு கேரண்டியாக பறக்கக்கூடிய புறாக்கள் தான் இதில் இருக்குது. எல்லாமே மஸ்தில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு எடுத்துகிட்டு போனால் உடனே பேர் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்குது இதில். ஓகேவா, தென் நீங்கள் பார்த்தீங்கன்னா 750 ரேஞ்சில் ஹை ஃப்ளையர் ஃபீமேல்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீரியில் ஒரு ஃபீமேல் இருக்குது, ஜாக்கு, அப்புறம் ஒரு சப்ஜா, தென் புள்ளியில் ஒரு ஃபீமேல் இருக்குது, பியூர் ஒயிட்டில் கரங்கனில் ஒரு பர்ஃபெக்டான குவாலிட்டியில் ஒரு ஃபீமேல் இருக்குது, தென் சப்ஜாவில் இன்னொரு 2 ஃபீமேல் இருக்குது. ஓகேங்களா, ஸோ எல்லாமே உங்களுக்கு டாப் குவாலிட்டியான டாப் ரிசல்டட் பேர்டு தான் இந்த இதில் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு 13 hour வரைக்கும் உங்களுக்கு ஓட்டக்கூடிய கெப்பாசிட்டியான பேர்ட்ஸ் தான் இந்த கேஜில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 பேர்டு இருக்குது, 7 ஃபீமேல் இருக்குது. ஓகேவா, தென் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மேல் இருக்குங்க. 8 டாப் குவாலிட்டியான மேல் 13 மணி நேரம் கேரண்டியாக பறக்க வைக்கக்கூடிய 8 மேல் இருக்குது. ஜாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மேல் இருக்குது, சப்ஜாவில் ஒரு மேல், சப்ஜா தலைகீரியில் ஒரு மேல், புள்ளியில் 2 பேர்டு இருக்குது, ஏகேன் சப்ஜா தலைகீரியில் ஒரு மேலு, ஒயிட் சப்ஜாவில் ஒரு மேலு, ஜாக்கில் ரெக்க வேலையில் ஒரு மேல். இந்த மேல் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். ஸோ சேல் ஆகலை. ஸோ இப்போ இருக்குது நம்மகிட்ட. சரிங்களா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பட் யாரும் அதை கான்சன்ட்ரேட் பண்ணி எடுக்கலை. ஸோ இதில் கூட உங்களுக்கு எந்த பேர்டு வேணும்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக மார்க் பண்ணி எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு அதோட செப்பரேட் பிக் நான் அமுச்சு விட்ருவேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பேர்ட்ஸோட ஸ்டாண்ட்ஸ்லேருந்து எல்லாமே வேறு லெவலில் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுவும் கூட பார்த்தீங்கன்னா இதுவும் கீழே நான் காமிச்ச அந்த 750 ரேஞ்சில் இருக்க ஃபீமேலும் உங்களுக்கு பேர் பண்ணலாம். இது பேர் பண்ணுறதுக்கு நானே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் ஐடியாஸ் சொல்லி கொடுக்குறேன். ஸோ இதுவும் கூட நீங்கள் பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1500 ரேஞ்சில் வரும் பேர். ஓகேவா, ஸோ ரெண்டுமே குவாலிட்டியாக இருக்கும். 13 பந்தயம் ஓட்டுறவங்களுக்கு பக்காவான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பேர்ஸ் தான். பேர் மீன்ஸ் மேலு ஃபீமேல் இருக்குது. நானே கூட உங்களுக்கு ஓகேனா செட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா, தென் பார்த்தீங்கன்னா டாப் ரிசல்டட் பேர்டு 15 மணி நேரத்துக்கு மேலே கேரண்டியாக பறக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு டாப் ரிசல்டட் பேர்டு கொஞ்சம் இருக்குது. இதில் இந்த ரெக்கவில் மட்டும் ஜாக்கில் ரெக்கவில் மட்டும் சேல் ஆகிடுச்சு, அட்வான்ஸ் ஆகிடுச்சு. மற்றபடி கொண்டையில் ஒரு ஆண் இருக்குது, ஒயிட்டில் ஒரு ஆண், ஜாக்கில் ஒரு ஆண் இருக்குது, கீரி, தென் பார்த்திங்கன்னா தாமரை. இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு 5 டாப் ரிசல்டட் மேலுங்க. 5மே பர்ஃபெக்டான குவாலிட்டியில் இருக்குது. எல்லாமே பறக்கக்கூடிய 100% கேரண்டியான புறாக்கள். 15 மணி நேரத்துக்கு மேலே கேரண்டியாக பறக்கக்கூடிய புறாக்கள் இதில் இருக்குது. எல்லாமே ஒரு பீஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா 1250 ருபீஸ் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பேர்ட்ஸ் ரேட்டு போட்டதுலேயே ரொம்ப டாப் குவாலிட்டியான பேர்ட்ஸ் இதில் இருக்குது. எல்லாமே 1250 ரூபா வரும். நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஒரு பேர் பார்த்தீங்கன்னா இதோட எல்லாத்தோட பெயரும் கீழே இருக்குது. இதில் பேரோட செப்பரேட்டாக ஃபோட்டோஸ் வேணால் நான் உங்களுக்கு அமுச்சு விட்றேன். இதுதான் இதோட ஃபீமேல்ஸ் எல்லாமே. பேர் பார்த்தீங்கன்னா 2.5 வரும், 2500 ருபீஸ் வரும். பட் நீங்கள் எடுக்கிற காசு உங்களுக்கு 100% ஒர்த்தாக இருக்குங்க. வேறு லெவலான பேர்ட்ஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃபீமேலோட சான்ஸ் எல்லாமே இந்த பேர்டு எல்லாமே இந்த நிற்கிற ஃபீமேல் பார்த்தீங்கன்னா டாப்பாக ஓடின ஃபீமேலு ரிசல்ட்டாக இருக்குது. 14 மணி நேரம் பக்கத்தில் ஓடின ஃபீமேலு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கொண்ட ஆனலாமே நல்ல ரிசல்ட்டாக ஓடி இருக்க புறாக்கள் தான். சரிங்களா, ஸோ உங்களுக்கு இதில் எடுக்கிற எந்த புறாவுமே உங்களுக்கு குத்தம் சொல்கிற மாதிரி இருக்காது. தென் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹோமர் பேர் இருக்குது. ஓகேவா, ஒரு மேலு, இந்த ஒயிட்டு மேலு, இது ஃபீமேலு. இந்த பேர் பார்த்தீங்கன்னா 1500 வரும். ஒயிட் ஹோமரில் இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா ஜாக்கில் ஒரு பெயர் இருக்குங்க. இந்த ஜாக் பெயர் பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் வரும். பேராகவே இருக்குது ஜாக்கு. ஓகேவா, ஜாக் புறாக்கள் பிடிக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதில் செப்பரேட் பண்ணி ஃபீமேல்ஸ் வேணுன்றவங்களுக்கு மேல்ஸ் செப்பரேட் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்போ பேராக இருக்குது, 1500 ருபீஸ் வரும். எடுத்துக்கிறவங்க எடுத்து உங்களுக்கு பேர் பண்ணி நீங்கள் ரிசல்ட் பாருங்கள். நீட்டாக இருக்கும். எல்லாமே கேரண்டியான புறாக்கள் தான். டிரான்ஸ்போர்ட்டேஷன் டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் நம்ம சேனல்ஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு. இதில் இருக்க பேர்ட்ஸ் நீங்கள் எது எடுத்தாலுமே உங்களுக்கு 100% கேரண்டியாக இருக்கக்கூடிய புறாக்கள். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஒருத்தான புறாக்களுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.